ஹாய் ஹலோ எவ்ரி ஒன் வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல் என் இந்து ரவிக்குமார். இன்றைக்கி காலையிலே ஒரு மஷ்ரூம் பாஸ்தா செஞ்சுருந்தேன். இப்போ நான் டின்னருக்கு உள்ளதும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்புறம் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி இங்கே எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. ஜஸ்ட்டு சும்மா உட்காந்துருந்து டிவி தான் பார்த்துட்டு இருக்கு. அப்போ நமக்கு நெக்ஸ்ட் வீக்கு நியூ இயர் வருது. அதே மாதிரி மலையாளிங்களுக்கு விஷு வருது. அந்த டைமில் எல்லா வேலையும் ஒன்றா செய்ய முடியாதுல்ல. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் எல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் பாஸ்தா எடுத்து வச்சிருக்கிறேன். அப்புறம் நான் கொஞ்சம் சாடின் கரையும் கூட வச்சுட்டேன். சோறும் ஆக்கியாச்சு. ஸோ இங்கே எல்லாம் க்ளீனிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். ஸோ அங்கே எல்லாம் பாத்திரம் எல்லாம் எடுத்து வைக்கணும். ஸோ ஃப்ரிட்ஜு இன்றைக்கி ஒரு டீப் க்ளீனிங் தான் பண்ண போகிறோம். ஒரு மாதங்கிட்ட ஆயிடுச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மேலே மட்டும்தான் தொடச்சிடுவேன். ஸோ 2 சைடில் இருந்த சாதனங்கள் எல்லாம் கிளியர் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் கழட்டிட்டு கழுவணும். ஸோ எல்லாமே இங்கே தான் எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் மெதுவாகவே கழட்டி கழுவட்டும். ஏன்னா ரொம்ப ஹெவியான கிளாஸ் இது. எல்லாமே கழுவி வச்சுட்டு இதெல்லாம் கிளாஸ் ஆயதுனால நான் டேபிளில் ஒரு டவல் போட்டு வச்சுருக்கிறேன். இது அந்த வெஜிடபிள் ட்ரெயின்ட மேலே வைக்கிறது ரொம்ப ஹெவியாக இருக்குது. அதனால் தூக்கி சோஃபாவில் வச்சுருக்கிறேன். ஸோ பேலன்ஸ் எல்லாம் இங்கேயே கழுவி வச்சுருக்கு. ஸோ தொடச்சிருக்கிறேன். இது இப்போ கொஞ்சம் ட்ரை ஆனப்புறம் ஃப்ரிட்ஜில் அரேஞ்ச் பண்ணணும். ஸோ ஃப்ரிட்ஜும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ட்ரே எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இனிமேல் நான் சாதனம் எல்லாம் அடுக்கி வைக்கணும். அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே உள்ள ட்ரெயில் மட்டும் நான் கொஞ்சம் பேப்பர் போட்டு வச்சுருக்கிறேன். இது வேக்ஸ் பேப்பர் தான். நம்ம பர்கர்லாம் ரேப் பண்ணோம்ல அது. இங்கே பேக்கிங் பேப்பர் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது சாஸ் ஏதாச்சும் விழுந்துச்சுன்னா நம்ம பேப்பர் மட்டும் மாற்றலாம். இல்லாட்டினா தொடச்சி கூட எடுக்கலாம். ஸோ வெஜிடபிள் வைக்கிற ட்ரெயில் நான் பேக்கிங் பேப்பர் போட்டிருக்கிறேன். இது பிளாக் ஒலிவ்ஸ் தான். இது அந்த கேனியை ரிமூவ் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு வச்சுருக்கிறேன். அப்போ ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் ரேப் எல்லாம் செய்யும்போது எடுத்துக்குவேன். ஸோ இந்த சைடில் ப்ரௌன் சுகர் அந்த பெக்கெல்லாம் ஓப்பன் பண்ண மாவெல்லாம் வச்சுருக்கிறேன். எப்போதுமே யூஸ் பண்ணாததுனால சீக்கிரமாக வெளியில் வச்சா பூச்சி பிடிச்சிரும். வெஜிடபிள் இங்கேயும் வைக்கும், பேலன்ஸ் மேலேயும் வச்சுடுவேன். பச்சை மிளகு தான் கொஞ்சம் கெட்டு போச்சு. ஸோ நல்லதெல்லாம் எடுத்துகிட்டு பேலன்ஸ் எல்லாம் வீசணும். எக் தவுஃபு ஃபிஷ் போலெல்லாம் நான் ட்ரெயில் ஆக்கி வைக்கிறேன். இது நல்ல பெரிய கத்திரிக்காய். ஸோ இதெல்லாம் மேலே வைக்கிறேன். ஸோ ஒரு வழியாக எல்லாமே ஒதுக்கி வச்சாச்சு. ஸோ ரொம்ப ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இருக்குது எல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கும்போது. இந்த ட்ரேயில் பட்டர், சீஸ், அப்புறம் வெஜிடபிள் ஸ்டாக் இருக்குல்ல அதெல்லாம் வச்சிருக்கிறேன். வேறு சாப்பாடு ஃப்ரிட்ஜில் இல்லை. இன்றைக்கி காலையில் செய்த பாஸ்தா மட்டும்தான். அப்புறம் இதில் நான் ஸ்டீம் பண்ணணும். இது சைனீஸோட டம்ப்ளிங்ஸ் தான். நார்மலாக ஸ்டிக்கி ரைஸ் இருக்குல்ல, புலூட் ரைஸ், அதில் செய்வாங்க. இது கின்வாயில் பண்ணது.
டம்ப்ளிங்ஸ் வந்து நான் ஸ்டீம் பண்ணுறதுக்கு வச்சுருக்கிறேன். ஸோ இது மூணும் நல்லா ஸ்டீம் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து கட் பண்ணணும். இது வந்து சைனீஸுன்ற ஒரு இலை தான், நல்ல வாசமாக இருக்கும். ஸோ ஃபோல்ட் பண்ணதே ஒரு அளவு தான். இந்த மாதிரி நீட்டாக உள்ள இலை தான். மூணு நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இது வந்து கின்வாயில் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டும் ஒரு மில்லட்ஸ் தான். இது உள்ளுக்கு வந்து நார்மலாக போக்கும் வைப்பாங்க, அதே மாதிரி சிக்கனும் இருக்கும், மஷ்ரூம் அப்புறம் சால்ட்டட் எக்கெல்லாம் வச்சுருப்பாங்க. இது எல்லாமே வந்து சிக்கன் தான். ஸோ இங்கே சிக்கன் இருக்குது, மஷ்ரூம் எல்லாம் வச்சுருக்காங்க உள்ளுக்கு. இதுவும் சேம் தான், இது ஃபுல்லாக மஷ்ரூம் தான். இது அந்த திக்கான மஷ்ரூம் சோக் பண்ணிட்டு வச்சுருக்காங்க. ஃப்ரீசர் வந்து இன்னும் நான் க்ளீன் பண்ணல. இதுவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு வாஷ் பண்ணி எடுக்கிறது. ஏன்னா அந்த உள்ளுக்குள்ள சாதனம் எல்லாம் கழட்டுனால அது கிளாஸாக இருந்ததுனால மெதுவாக ஒன்று ஒன்றா தான் கழுவி எடுத்து கொண்டு வச்சது. ஃப்ரீசர்லும் ரேக்கெல்லாம் இருக்குது. அப்போ அதுவும் கழுவுனா இன்னும் ரொம்ப நேரம் பிடிக்கும். ஏன்னா என்னோடய டாக்ஸுக்கெல்லாம் வாக்கிங் போகிற டைம் ஆயிடுச்சு. இன்னும் ஈவினிங் பேலன்ஸ் உள்ள வேலையெல்லாம் செய்யணும். மெயினாக வந்து எனக்கு காஃபியும் குடிக்கணும், அந்த டைம் எல்லாம் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கெல்லாம் இந்த வீடியோ மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ. தேங்க்யூ. Bye.